வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் மஹேந்திரா ஸ்கார்பியோ Z8 ஆட்டோமேட்டிக் டீசல் வேரியண்ட்டோட டீட்டெயிலான ரிவ்யூ பார்க்க போகிறோம். மஹேந்திரா ஸ்கார்பியோ பார்த்தோம்னா 20 வருஷமான ஒரு லெஜெண்டரி எஸ்யூவாக இன்னும் பல பேரோட ஃபேவரட் எஸ்யூவாக மார்க்கெட்டில் இருந்துட்டு வருது. மஹேந்திரா ஸ்கார்பியோ என்னன்னு சொல்லி அதோட ஜெனரேஷனை மாற்றி நெக்ஸ்ட் ஜெனரேஷனாக லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. வண்டியோட டீட்டெயிலான ரிவ்யூவை இப்போ பார்ப்போம். சொல்லப்படுற மஹேந்திரா ஸ்கார்பியோவை அதுக்கு தகுந்த மாதிரி இந்த வண்டியோட சைஸை இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. டிசைனை பொறுத்தவரையில் ஒரு தேலோட ஐடென்டிஃபிகேஷனை எல்லா இடத்துலையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃப்ரண்டில் பார்த்தோன்னா ஒரு அட்ஜஸ்டபிள் எல்இடி ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி எல்இடி ஃபாக் லாம்பும் கொடுத்துருக்குறாங்க. ஃபாக் லாம்பை சுற்றி ஒரு ஸ்கார்பியன் ஒரு தேலோட வால் மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இண்டிகேட்டரும் எல்இடி இண்டிகேட்டர், டர்ன் இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு குரோம் ஃபினிஷ்டான ஒரு அக்ரெசிவான கிரில் கொடுத்துருக்குறாங்க. ஃப்ரண்ட்டில் ஒரு சில்வர் ஃபினிஷில் ஸ்கிட் பிளேட் கொடுத்துருக்குறாங்க. ஓவரால் எல்லாமே எல்இடியில் தான் கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு ஹையர் எண்ட் மாடல் அப்படிங்கிறனால. இதில் ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்லேயே ஒரு பார்க்கிங் சென்சார் வந்துடுது. 2 பார்க்கிங் சென்சார் வச்சுருக்காங்க, லெஃப்ட்லேயும் ரைட்லேயும். இந்த மஹேந்திரா லோகோ கீழே தான் ஃப்ரண்ட் கேமரா ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம தூரத்துலேருந்து பார்க்கல ஃப்ரண்ட் கேமரா தெரியாது, ஒரு ஹிடன் மாதிரி பண்ணியிருக்கிறாங்க சூப்பராக. இங்கே தான் பார்க்கிங் சென்சார் வச்சுருக்காங்க. இதை ஒரு தேலோட வால் மாதிரியே ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. ஒரு ஏர் டம் ஒன்று கொடுத்துருக்குறாங்க ரேடியேட்டருக்கு ஏர் போகிறதுக்கு. ஒரு பியானோ பிளாக்கில் கிரில் மாதிரி அழகாக ஃபினிஷ் பண்ணியிருக்கிறாங்க. ப்ரொஜெக்டர் ஹெட்லாம் பொறுத்தவரை ரொம்ப நல்லாவே இருக்குது. நைட்டு நல்லா டிரைவிங் பண்ணையில் விசிபிலிட்டி கொடுக்குது. வண்டியோட பானட் மேலே பார்த்தோன்னா ஒரு 4 லைன்ஸ் மாதிரி பண்ணியிருக்காங்க, ஏரோடைனாமிக் லைன்ஸ் மாதிரி. ஸோ ரொம்ப நல்லா இருக்குது. வண்டியோட லுக்கை இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குது இந்த 4 லைன்ஸும். விண்ட்ஸ்க்ரீனும் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய விண்ட்ஸ்க்ரீனாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ விசிபிலிட்டியை பொறுத்தவரையில் குறை சொல்லவே முடியாது வண்டியை. 2 விண்டு வைப்பர் வந்துடுது, ரெயின் வைப்பர். இது வந்து ஆட்டோமேட்டிக் ரெயின் வைப்பர். சைட் ப்ரொஃபைல்லையும் பார்த்தோம்னா ஒரு சில்வர் ஃபினிஷ்டு ஸ்கிட் பிளேட் கொடுத்துருக்குறாங்க. வீலை சுற்றி ஒரு பிளாக் கலரில் கிளாடிங் ஃபினிஷ் பண்ணியிருக்கிறாங்க. இதில் ஒரு 18 இன்ச் டைமண்ட் கட் அலாய் வீல் கொடுத்துருக்குறாங்க. டயர் சைஸ் பார்த்தோன்னா 255/60 ரேடியல் 18 இன்ச் டயர் கொடுத்துருக்குறாங்க. ஸ்டாக் டயர் தான், எம்ஆர்எஃப் டயர் கொடுத்துருக்குறாங்க. ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் 2 பக்கமே டிஸ்க் பிரேக் வந்துடுது. இதில் ஃப்ரண்ட் சஸ்பென்ஷன் பார்த்தோன்னா டபுள் விஷ்போன் சஸ்பென்ஷன் வித் காயில் ஓவர் சாக்ஸ் வித் எஃப்டிடி அண்ட் எம்டிவி சிஎல் கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு புது டெக்னிக்காக கொடுத்துருக்குறாங்க. இதில் ஒரு நம்ம கேள்விப்படாத சஸ்பென்ஷன் சிஸ்டமாக இருக்கும். இது மூலமாக ஸ்மூத்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பாடி கலர்டு எலக்ட்ரிக் ஓவிஆரம் வந்துடுது. அதிலே டர்ன் இண்டிகேட்டர், எல்இடி டர்ன் இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க. விண்டோ கிளாஸை சுற்றி குரோம் லைனில் ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபினிஷிங் பார்த்திங்கன்னா ஒரு தேலோட வால் மாதிரி கொண்டு வந்து மேலே எண்ட் பண்ணியிருக்காங்க.
அது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. டோர் ஹேண்டில்ஸும் பார்த்தீங்கன்னா க்ரோம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. டோர் ஹேண்டில்ஸ் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் சென்சார் வந்துடுது. இதில் அடானக்ஸ் ஃபீச்சர் கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு கனெக்டிவிட்டி ஃபீச்சர். இப்போ வர லேட்டஸ்ட் காரில் கொடுக்குற மாதிரி இதுலேயும் கொடுத்துருக்குறாங்க. ரியர்லேயும் 18 இன்ச் டைமண்ட் கட் அலாய்வில் வந்துடுது வித் எம்ஆர்எஃப் டயரோட. ரியர் சஸ்பென்ஷன் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா பெண்டாலிங்க் சஸ்பென்ஷன் வித் வாட்ஸ் லிங்கேஜ் வித் எஃப்டிடி அண்ட் எம்டிவி சிஎல் சஸ்பென்ஷன் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. எல்லாமே லேட்டஸ்ட் டெக்னிக்காக யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. வண்டியோட கம்ஃபர்ட்டு, டிரைவபிலிட்டி எல்லாத்தையும் இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. பழைய ஸ்கார்பியோ கம்பேர் பண்ணையில் அதுக்கும் சம்மந்தமே இருக்காது, அவ்வளோ இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஃபியூல் டேங்க் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு கொடுத்துருக்குறாங்க. இதில் ஃபியூல் டேங்க் வித் ப்ளூ டேங்க் ரெண்டுமே கிட்ட வந்துடுது. ஃபியூல் டேங்கோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 57 லிட்டர்ஸ் வருது. ப்ளூ டேங்கோட கெப்பாசிட்டி எவ்வளோன்னு தெரில, செக் பண்ணணும். மேனுவல்லையும் அவ்வளோ டீட்டெயிலாக கொடுக்கல ப்ளூ டேங்க் பற்றி. பெட்ரோலோட இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஃபியூல் டேங்க் பார்த்தீங்கன்னா வண்டி அன்லாக்கில் இருக்கையில் மட்டும்தான் நம்ம ஓப்பன் பண்ண முடியும். லாக்கில் இருக்கையில் ப்ரெஸ் பண்ணால் ஓப்பன் ஆகாது. ரியர் டெயில் லேம்ப், ரியர் இண்டிகேட்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்இடியில் கொடுத்துருக்காங்க. இது ஒரு வால்வோ இன்ஸ்பயர்டு டெயில் லைட்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம தூரத்துலேருந்து பார்த்தாலே தெரியும், வண்டியை பார்க்கையில் ஒரு வால்வோவோட லுக்கு வருது. இதில் ஒரு சைடு டெயில்கேட்டு கொடுத்துருக்குறாங்க ஓப்பன் பண்ணுறதுக்கு. அதுலேயும் ஒரு ரெக்கார்ட் சென்சார் வச்சுருக்காங்க வித் ஒரு க்ரோம் ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க டோர் ஹேண்டில்ஸில். ரியர்லேயும் ஒரு ஆட்டோமேட்டிக் ரெயின் வைசர் கொடுத்துருக்குறாங்க. அதில் ஒரு ஸ்க்ரீன் வாஷரும் வச்சுருக்குறாங்க. சென்டரில் மஹேந்திராவோட லோகோவை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த லோகோ கீழே தான் பார்த்தோம்னா ரியர் கேமரா வரும். ரியர் ப்ரொஃபைல் பொறுத்தவரையில் வண்டியோட லுக் ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. இதில் பம்பரில் பார்த்தோன்னா ஒரு க்ரோம் லைன் மாதிரி சுற்றி கொடுத்துருக்குறாங்க. அதையும் பார்த்தோன்னா ஒரு தேலோட வால் மாதிரி கொண்டு வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஒரு சில்வர் ஃபினிஷ்டு ஸ்கிட் பிளேட் கொடுத்துருக்காங்க அடியில். அதிலே ஸ்பேர் வீலும் அடியில் வந்துடுது. 18 இன்ச் ஸ்பேர் வீல் தான் இது. எக்ஸாஸ்ட் வந்துடுது. ஒரு ஹாலஜன் ரிவர்ஸ் லைட் கொடுத்துருக்குறாங்க. பக்கத்துலேயே ஒரு ரிஃப்ளெக்டர் ப்ளேஸ் பண்ணியிருக்கிறாங்க. ரிவர்ஸ்லேயும் பார்த்தோன்னா ஒரு 4 பார்க்கிங் சென்சார் வந்துடுது. இந்த 4 பார்க்கிங் சென்சார் பார்த்தோன்னா டிஃபால்ட்டாகவே பேசிக் மாடலில் எல்லாத்துலேயுமே ஸ்டார்ட் ஆகிடுது. இதில் 4X பிளார் அப்படின்னு ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்கார்பியோ என்னன்னு அதோட எண் பார்த்தீங்கன்னா எண்ணிலையும் ஒரு தேலோட வால் மாதிரி கொண்டு வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த 4X பிளார் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் இன் கிளாஸ் இன்டெலிஜென்ட் டெரெயின் மேனேஜ்மெண்ட் டெக்னாலஜி ஒரு த்ரில்லிங் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குது வண்டியை ட்ரைவ் பண்ணையில். வண்டியோட டெயில்கேட் ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா இதுலேயும் ஒரு க்ரோம் ஃபினிஷ்டு லிவர் கொடுத்துருக்காங்க, டோர் லிவரு. இதோட பூட் ஸ்பேஸ் வந்து இன்னும் கரெக்டாக மெஷர் பண்ணலை. மேபி 200 உள்ளே இருக்கும், அதை விட கம்மியாக கூட இருக்கலாம். எந்த டீட்டெயிலும் பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக கொடுக்கல பூட் ஸ்பேஸோட டீட்டெயில். இதில் டெயில்கேட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் சென்சார் வச்சுருக்காங்க. ஸோ லக்கேஜ் ஏதாவது நம்ம வைக்கணுன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஆப்ஷன். இதான் வண்டியோட கீ. ஒரு சிம்பிளான கீயாக வண்டிக்கு கொடுத்துருக்குறாங்க. பின்னாடி மஹேந்திரா லோகோ வச்சுருக்காங்க. ஓகே, நம்ம இன்டீரியர் எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இன்டீரியரை பொறுத்தவரையில் ஆஸ் யூசுவல் தான். மிரரோட ரியர் வியூ மிரரோட வியூ அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் மிரரை ஃபோல்டிங் அன்ஃபோல்டிங் பண்ணிக்கலாம். 4 விண்டோவோட பவர் விண்டோ சுவிட்ச் இங்கே இருக்குது, கண்ட்ரோல் இருக்குது. ஒரு 1 லிட்டர் கேன் வைக்கிற மாதிரி ஓப்பனிங் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் ஒரு சில்வர் ஃபினிஷ்டு டோர் ஹேண்டில் கொடுத்துருக்குறாங்க. ஸ்டார்ட் ஸ்டாப் பட்டன் இங்கே வந்துடுது. ஒரு மல்டி ஃபங்க்ஷனல் ஸ்டீரிங் வீல் கொடுத்துருக்குறாங்க. அதில் எல்லா ஆப்ஷனும் வந்துடுது. முக்கியமாக க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துடுது. ஸ்டீரிங்லேயும் பார்த்தீங்கன்னா சென்ட்ரலில் மஹேந்திரா லோகோ ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க அழகாக. பாய்னட் ஓப்பன் பண்ணுற லிவர் எல்லாமே இங்கே இருக்குது. ஹெட்லைட்டோட அட்ஜஸ்ட்மெண்ட்
லெவல் அட்ஜஸ்ட்மெண்ட் இங்கே கொடுத்துருக்குறாங்க. பானெட் ஓப்பன் பண்ணக்கூடிய லிவர் டிஃபால்ட்டாக இங்கே வந்துடுது இந்த லொக்கேஷனில். ஆக்சிலேட்டர் எல்லாமே எலக்ட்ரானிக் பேஸ் செட்டப் பண்ணியிருக்கிறாங்க. ஓபிடி கனெக்டரும் இங்கே தான் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு பவர் ஸ்டீரிங் மல்டி ஃபங்க்ஷன் ஆப்ஷனோட ஸ்டீரிங் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டீரிங் சுற்றி லெதரில் சூப்பராக ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இதிலே நேவிகேஷன் சிஸ்டம், ஸ்மார்ட் கார்டு ஆக்சஸ் என்ட்ரி, கீலெஸ் என்ட்ரி வித் ரெக்கார்ட் சென்சரோடு வந்துடுது. எலக்ட்ரானிக் ட்ரிப் மீட்டர் இதிலே வந்துடுது. டிஜிட்டல் ஓடோமீட்டர், இதில் சீட்டும் பார்த்தோன்னா ஹைட் அட்ஜஸ்டபிள்லேயே வந்துடுது. ஒரு 12 டோனில் டேஷ்போர்ட் லெதர் ஃபினிஷிங் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ வண்டியை பார்க்குறதுக்கு ரொம்ப ப்ரீமியம் லுக்காக கொடுக்குறது. இது எங்கே பார்த்தாலும் 12 டோனில் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு ஹை கிளாஸ் காரோட லுக்கை வண்டி கொடுக்குது இன்டீரியரில். இங்கே ஸ்கார்பியோ அப்படின்னு ஒரு பேட்ச் உள்ளே வச்சுருக்கிறாங்க, ஸ்கார்பியோ என் அப்படின்னு. க்ளோ பாக்ஸ் பார்த்தோன்னா ஒரு டீசெண்டான க்ளோ பாக்ஸ் வித் ஏர் கூல்டு ஆப்ஷனோட கொடுத்துருக்குறாங்க. ஏசி எல்லாமே ஆட்டோமேட்டிக்கில் வந்துடுது. ஆட்டோமேட்டிக் ஹெட்லாம்ப், ஆட்டோமேட்டிக் ரெயின் வைசர், ஏசி எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. இதில் ஒரு 3 டிரைவிங் மோடு கொடுத்துருக்குறாங்க வண்டியில். ஜிப்பு, ஜாப், ஜூம் அப்படின்னு 3 டிரைவிங் மோடு வந்துடுது வண்டியில். டோர் ஹேண்டில் பார்த்தோன்னா ஒரு மஸ்கிலான டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஒரு பெரிய பார் ஹேண்டிலில் கொடுத்துருக்குறாங்க. பேசஞ்சருக்கு மேலே ஒரு ஹேண்டில் கொடுத்துருக்குறாங்க. இறங்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் ஒரு ஒயிட் கலர் ரூஃப் லேம்ப் கொடுத்துருக்குறாங்க. சன்ரூஃப் ஓப்பன் பண்ணுற கண்ட்ரோல் சுவிட்சும் இங்கே தான் வருது. டிரைவர் சைடு ஒரு சன்வைசர் வச்சுருக்குறாங்க. இங்கே டோர் ஓப்பன் பண்ணி பார்க்கல ஏர் ப்ரெஷரோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ ஏர் ஃபிக்ஸ் பண்ண எல்லாம் வந்துடுது. சீட்டோட ஒரு 6 ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் இங்கே கொடுத்துருக்காங்க ஸ்விட்சு. அதே மாதிரி சில்ட் ஃபோல்டிங் ஆப்ஷனும் இங்கே கொடுத்துருக்காங்க. இது ஒரு 8 இன்ச்சு ஆட்டோ ஆண்ட்ராய்டு ஆப்பிள் கார்ப்ளே கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே டச் ஸ்க்ரீனில் வந்துடுது. ரியர் வியூ, ஃப்ரண்ட் வியூ, கேமராவோட வியூ எல்லாமே நம்ம இதிலே பார்த்துக்கலாம். இதில் ஒரு 12 சோனி ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. ஸோ சவுண்டு குவாலிட்டியை பொறுத்தவரையில் குறை சொல்லவே முடியாது. ஆட்டோமேட்டிக் ஏசி கண்ட்ரோல் எல்லாமே இந்த இடத்துல வந்துடுது. கார் பிளேயரோட ஆப்ஷன் சுவிட்ச் இங்கே வந்துடுது. ஒரு 5 வோல்ட் யூஎஸ்பி, அதுக்கப்புறம் சிஐ டைப் யூஎஸ்பி சார்ஜர் எல்லாமே இந்த இடத்துல வந்துடுது. கியர் ஷிஃப்ட் நாப்போட லாக் பண்ணுறதுக்கு இங்கே ஷிஃப்ட் லாக் பட்டன் கொடுத்துருக்குறாங்க. இதான் மோட் அட்ஜஸ்ட் பண்ணுற சுவிட்சு. இங்கே ஒரு சின்ன பாட்டில் ஸ்டோரேஜ் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அதில் நம்ம கீஸ், கார்ட்ஸ் எல்லாம் போட்டு வச்சுக்கலாம். ஆர்ம்ரெஸ்ட்டை எடுத்தோன்னா அது உள்ள சின்ன ஸ்டோரேஜ் கொடுத்துருக்குறாங்க. ஆர்ம்ரெஸ்டரோட லாக் அங்கே தான் இருக்குது, லாக் பட்டன். ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் டிஜிட்டல் காக்பிட் தான் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப அட்டகாசமாக இருக்குது வண்டியை ஸ்டார்ட் பண்ணி அதோடய வியூ பார்க்கையில். டேக்கோமீட்டர் எல்லாமே டிஜிட்டல்லே கொடுத்துருக்குறாங்க. ஸ்டீரிங் வீல் பொறுத்தவரையில் கால் பட்டன், கட் பட்டன், ப்ளூடூத் பட்டன் எல்லாமே ஸ்டீரிங் வீலில் வந்துடுது. ஸ்டீரிங் வீலும் பார்த்தோன்னா ஒரு டி ஷேப்பில் தான் ஃபினிஷ் பண்ணிக்கிறாங்க. ரொம்ப ஸ்போர்ட்டியான லுக்கை கொடுக்க வண்டிக்கு. பேசஞ்சரோட சன்வைசரில் தான் வேனிட்டி கிளாஸ் வருது.
இதில் ஒரு ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் சென்சார் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க சென்டரில். இது ஒரு 2 zone ஆட்டோமேட்டிக் கிளைமேட் சென்சார். சன் கிளாஸ் வைக்கிறதுக்கு இங்கே ஒரு ஸ்டோரேஜ் கொடுத்துருக்குறாங்க. நைட் லேம்ப் பார்த்தோம்னா ஒயிட் கலரில் வந்துடுது. டிரைவர் சைடோட சன்வைசரில் வேனிட்டி கிளாஸ் வர்றது இல்லை. மேபி சேஃப்டி ஆப்ஷனுக்காகவும் அதை எடுத்து விட்ருக்கலாம். இதில் ஒரு ஃபுட் ஸ்டெப் கொடுத்துட்றாங்க டிஃபால்ட்டாகவே. வண்டியோட ஹைட் அதிகங்கிறதுனால நம்ம ஃபுட் ஸ்டெப்பு கால் வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். வயசானவங்கெல்லாம் ஏறுறதுக்கு ஃபுட் ஸ்டெப் இருந்தால் தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் கொடுத்துருக்காங்க. இது டிஃபால்ட்டாகவே வண்டி கூடயே வந்துடுது. ரியரில் சீட் கம்ஃபர்ட் எப்படி இருக்குன்னு உள்ளே போய் பார்ப்போம். ரியர் பொறுத்தவரையில் ஸ்பேசியஸ் ஓகே தான். இது நான் இப்போ சீட்டை பின்னாடி தள்ளி வச்சுருக்கேன், ஃப்ரண்ட் சீட்டை. அதனால் கொஞ்சம் ஸ்பேஸ் கம்மியாக இருக்க மாதிரி தெரியுது. கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. சீட்டை பின்னாடி தள்ளி வச்சு இவ்வளோ ஸ்பேஸ் கிடைக்கிது எனக்கு. சீட்டில் ஒரு பேக் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. நார்மலாக எல்லா காலில் வர மாதிரி தான். ரியர் பேசஞ்சருக்கும் ஏசி வெண்ட் கொடுத்துருக்குறாங்க. வித் அட்ஜஸ்டபிள் கண்ட்ரோலரோடு கொடுத்துருக்காங்க. ஒரு சி டைப் சார்ஜரும் வந்துடுது. தேர்ட் ரோ பேசஞ்சருக்கு தான் ஏசி வெண்ட் இல்லை. ஸோ கொஞ்சம் இதை ஷேர் பண்ணிக்கிற மாதிரி தான் வரும் தேர்ட் ரோ பேசஞ்சரும். ஓவரால் ஆர்ம்ரெஸ்ட் எல்லாமே லெதர் ஃபினிஷிங்கில் சூப்பராக கொடுத்துருக்குறாங்க, ப்ரௌன் கலரில். இந்த டோல்டோனு லெதர் ஃபினிஷிங் பார்த்தோம்னா வண்டியோட லுக்கை இன்னும் ரொம்ப இன்க்ரீஸ் பண்ணுது. ஒரு ப்ரீமியமான லுக்கை வண்டிக்கு கொடுத்துக்கிட்டே இருக்குது. இதுதான் ஓவரால் வண்டியோட டேஷ்போர்ட் லுக். செகண்ட் ரோவில் வந்து வீடியோ எடுத்துருக்கிறேன். ரியர் டோரில் பார்த்தாலும் ஒரு குரோம் ஃபினிஷ்டு லிவர் கொடுத்துருக்குறாங்க. டோர் லாக் அண்ட் லாக், பவர் விண்டோ சுவிட்ச் கொடுத்துருக்குறாங்க. மேலே ஒரு ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த வண்டிக்கு, ஏன்னா அந்த வண்டியோட ஹைட் ரொம்ப அதிகம். ஸோ ஹேண்டில் பிடிச்ச எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சென்டரில் ஒரு லேம்ப் ஒன்று ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க, ஒயிட் கலர் எல்இடி லேம்ப். ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது இது. அதே மாதிரி ரைட் சைட் பேசஞ்சருக்கும் ஒரு ஹேண்டில் கொடுத்துருக்குறாங்க. ஓவரால் எல்லா டோரும் ஒரே மாதிரி தான் ஹேண்டில்ஸ் எல்லாமே ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. தேர்ட் ரோ பேசஞ்சருக்கும் பார்த்தோம்னா மேலே ஹேண்டில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதிலே ஒரு ஸ்பீக்கர் மவுண்ட்டும் வந்துடுது. நம்ம தேர்ட் ரோக்கு போனோம்னா சீட்டை ஃபோல்ட் பண்ணி தான் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். செகண்ட் ரோ சீட்டை ஃபோல்ட் பண்ணி தான் நம்ம தேர்ட் ரோக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். இதுதான் வண்டியோட டாப் வியூ. பாருங்கள், எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. டாப்லேயும் பார்த்தோன்னா ஒரு 4 லைன்ஸ் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அந்த பழைய ஸ்கார்பியோவில் வர மாதிரியே ஃபினிஷிங் பண்ணியிருக்கிறாங்க. ஃப்ரண்ட்டில் ஸ்டெப் டவுன் பண்ணி அப்படி மேலே ஏற்றிருக்கிறாங்க. வண்டியோட இன்ஜின் கம்பார்ட்மெண்ட் பற்றி பார்ப்போம். இதில் ஒரு 2.2 லிட்டர் டீசல் எம்ஹாட் இன்ஜின் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு மஹேந்திராவோட ஃபேமஸான இன்ஜின், நல்ல ரீஃபைன் பண்ண இன்ஜின், நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது ஒரு 4 சிலிண்டர் இன்ஜின். இதில் ஒரு 4 வால்வ்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இதோட மேக்ஸிமம் பவர் பார்த்தோம்னா 172.45 பிஹெச்பி அட் 3500 ஆர்பிஎம்மில் ப்ரொடியூஸ் பண்ணுது. இதோட மேக்ஸிமம் டார்க் பார்த்தோம்னா 400 நியூட்டன் மீட்டர் அட் 2750 ஆர்பிஎம்மில் இது ப்ரொடியூஸ் பண்ணுது. இது ஒரு டர்போ சார்ஜர் இன்ஜின். டார்க் கன்வெர்ட்டர் இதில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ஆட்டோமேட்டிக் 6 கியர் பாக்ஸோடு வருது. இந்த இன்ஜினோட மைலேஜ் பார்த்தோம்னா 16.23 ஹைவேல டெலிவர் பண்ணுது. இதுவே சிட்டியில் பார்த்தோம்னா 12-11 அவ்வளோதான் டெலிவர் பண்ணுது. இவ்வளோ பவர்ஃபுல்லான வண்டிக்கு பவர்ஃபுல்லான இன்ஜின் தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ வண்டியோட பர்ஃபார்மன்ஸ், டிரைவிங், கம்ஃபர்டபுள் இதில் குறை சொல்லவே முடியாது. வண்டியோட சவுண்ட் ப்ரூஃப் இன்சுலேஷன் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கிறாங்க. இன்ஜினை சுற்றி எல்லா இடத்துலையும் ஃபினிஷிங் சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. வண்டியோட ஓவரால் குரோம் ஃபினிஷிங் எல்லாமே வண்டியோட லுக்கை இன்னும் எடுத்து கொடுக்குது.
இந்த பயனட் டோர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹெவியாக கொடுத்துருக்காங்க. இதை அடைக்கிறதுக்கு வேண்டிய ஜிம்மு போகணும். பாருங்கள், அவ்வளோ ஹெவியாக கொடுத்துருக்காங்க. இந்த புது ஸ்கார்பியோ என்னோட ஆன் ரோடு ப்ரைஸ் பார்த்தோன்னா 25,53,523 ருபீஸ் வருது. இந்த புது ஸ்கார்பியோவில் ஃபியூச்சர்ஸ் மற்றும் சேஃப்டி ஆப்ஷன்ஸ்க்கு பஞ்சமே இல்லை. நேவிகேஷன் சிஸ்டம் இன்டெகிரேட்டடாக வருது. ஸ்மார்ட் ஆக்சஸ் கீ, கார்டு என்ட்ரி, கீலெஸ் என்ட்ரி, ரெக்வஸ்ட் சென்சார், இன்ஜின் ஸ்டார்ட் ஸ்டாப் பட்டன், க்ளோவ் பாக்ஸ், கூலிங் சிஸ்டம், இந்த மாதிரி நிறைய ஃபியூச்சர்ஸ் எக்ஸ்ட்ராவே கொடுத்துருக்குறாங்க. இந்த வண்டியோட ரிவ்யூ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.